இப்ப இந்த கிளாஸ நீங்க வந்து அது லெவல் 2 வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸாம்ஸே எழுதாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுஜி வந்து வேற ஏதோ கோர்ஸ் வச்சிருக்காரு. அதுக்கே செப்பரேட் கிளாஸ் இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன். ஐ திங்க் இது லெவல் 2ல இப்ப இருக்கிறவங்களுக்கும் அட்டெண்டியா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தெர் இஸ் நோ கிரைட்டீரியா ஃபார் இது நம்ம வந்து இங்க சர்டிபிகேட் இருக்கணும்ன்ற கிரைட்டீரியாவும் எதுவுமே கிடையாது. ஸோ யூ கேன் ஜஸ்ட் அட்டெண்ட் த கிளாஸ் அண்ட் தென் யூ கேன் கண்டினியூ. ஸோ அதுக்காக தான் இது. அதாவது உங்க கிளாஸ்ல அட்டெண்ட் பண்ண முடியாது மாதாஜி? இல்ல நான் கூட அதுல வந்து இருப்பேன், சொல்ல முடியாது. பிரபுஜி யாருக்கு என்னென்ன அசைன் பண்ண சொல்றாரு அப்படிங்கறது வந்து இன்னும் பிளானிங் எதுவுமே சொல்லல. அதுக்கான கமென்ஸ்மெண்ட் பத்தி எதுவும் வரல. மேபி வித்தின் ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள எல்லாமே தெரிய வரும். ஸோ பாத்தீங்கன்னா 18 days கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, 18 days கிளாஸ் இப்ப தாரணி மாதாஜி எடுக்கிறாங்க. அது அட்டெண்ட் பண்ணிருக்கீங்க. ஓகே, நோ இஷ்யூஸ். அங்கேயும் பண்ணலாம் நீங்க. wherever you can attend, not an issue. பட் சீரியஸ் ஸ்டடி பண்றவங்களுக்கே செப்பரேட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா so that attendeesக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த இது வந்து கொடுத்துருவாங்க. அதனாலதான். ஸோ இப்போ வந்து எங்க ஃபுல் நேம் இந்த லிங்க் வந்து நான் எல்லா லெவல் 2 குரூப்ஸ்லயும் வந்து ஷேர் பண்றேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ வில் டூ மை ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே நான் உங்களுக்கு பண்ணி காட்டிடுறேன் நான். ஸோ தட் நீங்களும் இந்த லிங்க்ல போயிட்டு ஸோ திஸ் இஸ் ஒன்லி அட்டெண்டீஸ் மாத்திரம்தான். ஸோ நம்மளால வந்து இப்போ வயதானவங்களால வந்து எழுத முடியாது எக்ஸாமு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுஜி லாங் டேர்ம் இந்த டெம்பிளோடைய நீங்க அசோசியேஷனா இருக்கணும், டிவோட்டிஸ் விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கு. ஸோ அதனால ஏஜ் குரூப் அடல்ட்டுக்கு வந்து எபவ் அது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு செலக்ட் அண்ட் ஜாயின் ஒன் ஆஃப் த 2 level கோர்சஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா சீரியஸா அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணி லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 வரைக்கும் போறவங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் ஆக்சுவலி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி சதாச்சார் கோர்ஸ்ன்றது தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி அட்டெண்டீஸ்க்கு கடைசி வரைக்கும் இவங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கான வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணும்போது உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. அந்த குரூப்ல போயிட்டு நீங்க ஜாயின் ஆகிட்டு அவங்க யாரு செஷன் கொடுக்குறாங்களோ அவங்க செஷன்ஸை நீங்க அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கலாம். எக்ஸிஸ்டிங் கிருஷ்ணா புக் ரீடிங்க்கு வந்து எந்த இதுவுமே கிடையாது. தட் இஸ் ஆல்சோ ஒன்லி அட்டெண்டி கோர்ஸ் தான். அதே மாதிரி பாகவதம் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் அட்டெண்டி. பாகவதம் வில் பி எ மஸ்ட். இந்த பக்தி சதாச்சார் கோர்ஸ்ல யார் ஜாயின் ஆகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாகவதம் மஸ்டா வைப்பாரு பிரபுஜி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எனவே நம்ம தமிழ்ல ஆல்ரெடி பாகவதம் கோர்ஸ் நடந்துன்னு தான் இருக்கு, நிறைய பேர் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ யார் ஒருத்தர் வந்து எக்ஸாம் எல்லாம் என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பக்தி சதாச்சார் கோர்ஸை வந்து இதுக்கு சர்டிபிகேட்டே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் 18 days சர்டிபிகேட் இல்லைன்னா கூட சேர்த்துக்கிறாங்க. ஸோ பக்தி சதாச்சார் கோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ உங்க அதை செலக்ட் பண்ணிட்டு சூஸ், அதாவது பாத்தீங்கன்னா அடல்ட்ஸ் பக்தி சதாச்சார் கோர்ஸ், சூஸ் அண்ட் ஜாயின் த கிளாஸ். இங்க ஜாயின் கோர்ஸ் இங்க கிளிக் கொடுத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் இட் வில் கோ டு த ப்ளீஸ் ஜாயின் அஸ். இதுல போனீங்கன்னாக்கா ஆல்ரெடி தமிழ் AL2 B சதாச்சார் 1 இது ஆல்ரெடி இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இதுல போய் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? திஸ் இஸ் ஒன்லி ஃபார் அட்டெண்டீஸ் ஆக்சுவலி. ஸோ நான் இப்போ ஆல்ரெடி ரெக்கார்டிங் கூட போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெக்கார்டிங்ல வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அண்ட் ஐ வில் ஷேர் இன் ஆல் த அட்வான்ஸ் லெவல் குரூப்ஸ் ஆல்சோ. ஸோ தட் நீங்க யாரெல்லாம் லெவல் 2ல இருக்கீங்க ஒன்லி அட்டெண்டீஸா இருக்கிறவங்க அந்த கோர்ஸ்ல போயிட்டு நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. என்ன பிளான் பண்ணிருக்காருன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு பாகவதம் 100% இருக்கும் இதுல. டெய்லி யூ ஹேவ் டு அட்டெண்ட் பாகவதம், தட் வில் பி த மஸ்ட். அதுக்கப்புறம் பிரபுஜி வேற என்னென்ன கிளாஸ் கொடுப்பாருன்னு எனக்கு கூட தெரியல. ஸோ அதனால வந்து நீங்க யூ வில் ஹேவ் டீச்சர்ஸ் ஆல்சோ அதுக்காகவே. ஸோ யாரெல்லாம் கிளாஸ் எடுப்பாங்க, நம்ம தமிழ் டீச்சர்ஸ் யார் வேணாலும் எடுப்பாங்க. அக்கார்டிங்லி வி ஹேவ் டு பிளான். ஸோ அவர் என்ன பிளான் பண்றாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதை வந்து நான் வந்து பிளான் பண்ண முடியும். ஸோ இட் வில் கம் டு மீ. வந்த பிறகு நான் எந்த டீச்சர் கம்ஃபர்டபுளா எது எடுக்கிறேன்னு சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அசைன் பண்ணி கொடுப்பேன். ஈவன் நான் கூட எடுக்கணும்னு நினைச்சா நானும் எடுப்பேன் அதுல. ஸோ யாருக்கு ஃப்ரீயா இருக்காங்களோ டைம், அல்ல யாரெல்லாம் கிளாஸ் அதாவது கிளாஷ் ஆகாம அந்த மாதிரி இருக்கிற டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கொடுப்போம். அதனால வந்து அங்க வந்து போனீங்கன்னா நீங்க ஒன்லி கேட்கறது மட்டும் ஸ்ரவணம் மட்டும்தான் செய்வீங்க. ஸோ யூ வாண்ட் டு லிசன் இல்லையா? ஸோ யூ கேன் லிசன். ஸோ ஸ்ரவணம் இஸ் த ஃபர்ஸ்ட் அண்ட் த டாப் மோஸ்ட் திங்.
பக்தி செய்யறதுல கேட்கறதுக்கு நீங்க அவ்வளவு விருப்பப்படும் போது கண்டிப்பா அதுக்கு வந்து we have to give the value இல்லையா? ஸோ அதனாலதான் பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஈஸியா அமையட்டும். அட்லீஸ்ட் பக்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அசோசியேஷனே இல்லாம போயிடுறாங்க இல்லையா? சோ அதனால வந்து அதை விட்டு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரபுஜி இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இப்ப வந்து இந்த அப்ளிகேஷன் எதுல அமைச்சிருக்கீங்க மாதாஜி? நான் இப்ப போடுவேன். இப்ப எல்லா லெவல் 2லயே போட்டுருவேன். எல்லா லெவல் 2லயும் போடுறேன். சோ இந்த யாரெல்லாம் அட்டெண்டியா இருக்கிறவங்க ஐ வில் புட் வாய்ஸ் மெசேஜ் ஆல்சோ. சோ வாய்ஸ் மெசேஜ் கேட்டுட்டு நீங்க எல்லாருமே வந்து அதுல வந்து அட்டெண்டியா இருக்கிறவங்க எல்லாருமே அதுல என்ரோல் பண்ணிக்கோங்க. சோ அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்றதுக்கு உங்க வாய்ஸ் மெசேஜ் கேட்டுக்க சொல்றீங்க. ஆமா, எப்படின்னு சில பேர் இப்ப எல்லாருமே ஜாயின் ஆகல இல்லையா? ஹார்ட்லி 17 பீப்புள் தான் கேட்டிருக்கீங்க. அதான் 4-5 குரூப் இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 200 பீப்புள் தான் இருப்பீங்க இது வரைக்குமே. 200-250 பீப்புள் ஆர் தேர். எல்லாருமே இல்ல, ஒரு 40-50 பீப்புள் தான் இந்த வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட்டா எல்லா அதாவது அசைன்மெண்ட்ஸ் எழுதுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 50-60 பேர் தான் இருக்கீங்க. மிச்சம் எல்லாருமே வந்து அட்டெண்டீஸ் தான். ஸோ அதனால சில பேர் பாத்தீங்கன்னாக்கா யூடியூப்ல கேட்டுக்குவாங்க, சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ஜூம்ல வந்து ஜாயின் ஆகுவாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்துதான் இது நான் சொல்றது. ஸோ தட் நீங்க வந்து இந்த லெவல் 2லயே வந்து இருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த ப்ரோக்ராம்க்கு நீங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ தட் யூ வில் ஹேவ் எ லாங் டேர்ம் அசோசியேஷன். பிரபுஜி என்ன பிளான் பண்றாரோ அது எவ்ரி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது முடிஞ்ச பிறகு ஒரு இதுவும் போட்டுட்டு செஷன் போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ தமிழ்ல தான் எடுப்பாங்க. அதே அந்தந்த லாங்குவேஜ்ல இருக்கிறவங்க அந்தந்த டீச்சர்ஸ் வந்து யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க வந்து செஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ அட்டெண்டி அதாவது ஈவன் சீரியஸ் ஸ்டடி இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா அட்டென்ட் பண்ணலாம்னா கூட அட்டென்ட் பண்ணலாம், அது அவங்க விருப்பம் அது. பட் சீரியஸ் ஸ்டடி பண்றதுக்கே நமக்கு டைம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அசைன்மெண்ட் எழுதணும், ஸோ அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஐ திங்க் டோன்ட் கெட் ஓவர்லோடட். ஸோ அதனால நீங்க வந்து இது பண்ணலாம். ஓகே, ஹோப் ஐ திங்க் நோ அசைன்மெண்ட் பண்ணக்கூடிய அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால நீங்க எல்லாருமே இந்த அசோசியேஷன்ல கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரபுஜி பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ வி ஷுட் சே தேங்க்ஸ் டு த ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்ஸ் டு பிரபுஜி தான் இந்த பிளானிங். ஸோ ஐ எம் ஒன்லி அவர் என்ன சொன்னாரோ அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால நம்ம டீம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க இதுக்கு. ஸோ தே வில் டீச் இந்த இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ நாம் இப்போ இந்த பிரம்ம சம்ஹிதால 5.2 ஸ்லோகா அதுக்கு போகலாம். ஸோ அதாவது சஹஸ்ர பத்ரம் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிரேயர்ஸோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. सो ब्रह्म संहिता பிரம்மர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி அவருடைய புகழ் ஆரங்களை எல்லாம் அவருடைய எல்லையற்ற வைபவங்கள் அனாதி காலத்தில் இருந்தவர். ஹீ இஸ் த கிரியேட்டர் ஆஃப் எவ்ரிதிங். எல்லாவற்றையும் ரட்சிப்பவரும் அவர் தான். த காஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து உணர்ந்து அவர் பாடியதுதான் இந்த பிரம்ம சம்ஹிதை. ஸோ இதனுடைய 2வது ஸ்லோகம் சஹஸ்ர பத்ர கமலம் கோகுலாயகம் மகத்பதம் தத் கர்ணிகாரம் தத் தாமஹ தத் அனந்தாமஸ்த சம்பவம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஹஸ்ரா என்றால் பாத்தீங்கன்னாக்கா 1000, சஹஸ்ர பத்ர அதாவது பாத்தீங்கன்னாக்கா 1000, அதாவது பாத்தீங்கன்னா இதழ்கள். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் இருக்கு பெட்டல்ஸ்னா அதாவது தாமரை மலர் இருக்குன்னா அதனுடைய ஒவ்வொரு இதுவும் பாத்தீங்கன்னாக்கா இதழ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெட்டல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? கமலம் அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தாமரையை குறிக்கின்றது. கோகுலா ஆக்கயம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நோன் ஆஸ் கோகுலா, அதாவது பகவானுக்கு வந்து இன்னொரு நாமம் கோகுலா என்று. மகத் பதம் அதாவது பாத்தீங்கன்னா சூப்பர் எக்ஸலன்ட் ஸ்டேஷன், அதாவது பாத்தீங்கன்னா தத் ஆஃப் தட் லோட்டஸ். கார்ணிகரம் த ரோல் ஆஃப் இம், தத் என்றால் கிருஷ்ணரை பற்றி சொல்வது. தாம மீன்ஸ் த
place actually. That Gokula. Ananta means pathina ellayatra, the infinity aspect. Balarama. Hamsa, from a part. Adhaadu Hamsa means auru bhagam. அதாவது விலாச விரிவாக்கங்கள் நம்ம வந்து கோலோக சார்ட்லயே பார்த்திருக்கோம் இல்லையா? சோ அதாவது 4 விதமான தாம்ஸ் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஒன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவி தாம் நாம் இருந்தது. அந்த கோலோக சார்ட் நம்ம ஓபன் பண்ணாலே கீழே இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாமே தேவி தாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் சம்பு அவருடைய ஸ்தலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஹரிதாம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கோலோகா விருந்தாவனா. 4 தாம்ஸ் ஆர் தேர். அதுல 3 வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் இல்லையா? ஆல் த 3 தாம்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம் என்றால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா கஷேத்திரம் என்று பொருள். அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல பாத்தீங்கன்னாக்கா 3 இடங்கள் உண்டு. இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து ஒரு இடம் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணருடைய விரிவங்கம் பாத்தீங்கன்னாக்கா பலராமனாக ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷனே பாத்தீங்கன்னாக்கா பலராம். அவருடைய ஆற்றலால பாத்தீங்கன்னாக்கா பலராம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா வசுதேவர், அதுக்கப்புறம் வாசுதேவா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சங்கர்ஷன், அதுக்கப்புறம் அனிருத்தன், பிரத்யும்னன். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய விரிவங்கங்கள் எல்லாமே நம்ம கோலோகா சார்ட்ல பார்த்திருக்கோம் இல்லையா? அதை பத்தி இன்னும் மேலும் வந்து விவரிக்கின்றார் இங்கே. அதாவது அந்த உலகம் எப்படி, அதே மாதிரி இந்த உலகம் எப்படி அப்படிங்கறதெல்லாம் நாம வந்து இங்கே வந்து காண்கின்றோம். The spiritual place of transcendental pastimes of Krishna is portrayed in the second verse. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த மேல் உலகம் என்ன இருக்கோ அதே மாதிரிதான் இந்த விரஜபூமி எல்லாம் நம்மளுடைய இந்த பயஸ் லேண்ட். இந்தியா இஸ் a பயஸ் லேண்ட் இல்லையா? தர்மமான ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே இந்தியா தான். சோ அதாவது அந்த மாதிரி பயஸ் லேண்ட்ல நாம எல்லாரும் பிறந்திருக்கிறதுக்கு வந்து புண்ணியம் செய்தவர்கள். சோ அங்க என்ன இருக்கோ கோலோகத்துல அது எல்லாமே இங்கேயும் இருக்கு அப்படிங்கறது வந்து நாம இங்க பார்க்க போகின்றோம். சோ கோலோகா விருந்தாவனா இருக்கு. சோ அங்க வந்து மதுரா இருந்தா இங்கேயும் மதுரா இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாரகா இருந்தாக்கா இங்கேயும் துவாரகா இருக்கு. இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த அதனுடைய பிம்பமாக தான் நாம இங்க வந்து பார்க்கின்றோம். சோ பகவான் இந்த ஸ்தலங்கள், அதாவது நம்ம வந்து பக்தி ரசாமிருத சிந்துல பாத்தீங்கன்னாக்கா ரூப கோசாமி அவர்கள் வந்து சொல்வார். அதாவது ஒன் ஆஃப் த இது வந்து என்னன்னாக்கா விரஜபூமியில நம்ம வாழ்ந்திருக்கக்கூடிய, அதாவது நம்ம புண்ணியம் செய்திருந்தால் விரஜபூமியில வந்து பிறப்பதற்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து அருள் புரிகின்றார் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நாம இருக்கக்கூடிய வீட்டையே தான் நம்மளால இப்ப விரஜபூமியாக ஆக்க முடியுமே தவிர நாம வந்து எல்லாமே வெவ்வேறு இடங்கள்ல பிறந்திருக்கின்றோம். சோ அதாவது விருந்தாவனம், மதுரா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா துவாரகா, இந்த மாதிரி ஸ்தலங்கள் அவருடைய புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வாழ்ந்த ஸ்தலங்கள், அவர் பிறந்த ஸ்தலங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா த ஹையஸ்ட். டிரான்சிடென்டல் என்றாலே ஆழ்நிலை, அதாவது பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் நேச்சர். ஆக்சுவலி த ஸ்பிரிச்சுவல் பிளேஸ் ஆஃப் டிரான்சிடென்டல் பாஸ்ட் டைம்ஸ் சொல்லிட்டாங்க. அவருடைய லீலைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான அந்த அதாவது ஆன்மீகத்தன்மை உடைய அந்த லீலைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வர்ஸ்ல வந்து அழகாக சொல்லப்படுகின்றது. த சூப்பர் எக்ஸலன்ட் ஸ்டேஷன் ஆஃப் கிருஷ்ணா. ஸ்டேஷன் மீன்ஸ் அவர் வாழ்ந்த ஸ்தலம், விச் இஸ் கால்ட் அஸ் கோகுலா. அதாவது பாத்தீங்கன்னா கோகுலம் என்று சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த இடத்துல so has thousands of petals. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த தாமரைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 இதழ்கள். and corolla like that of lotus sprouted from the part of infinitary aspect, the role of the leaves being the actual abode of the Krishna. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் இப்ப வந்து நம்ம வந்து இந்த கார்போதயாட்சி விஷ்ணு கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நாபியிலிருந்து வந்த அந்த கமலம், அந்த தண்டு, அதுக்கப்புறம் மேல பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் உட்கார்ந்து இருக்காரு இல்லையா? அதே சிமிலர் கம்பேரிஷன் தான் இங்க வந்து சொல்லப்படுவது விரஜாபூமியில. அதாவது அவர் வாழ்ந்த ஸ்தலம், அவர் பிறந்த ஸ்தலம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கோகுலத்தை எவ்வாறு வர்ணிக்கின்றார் என்றால் ஒரு தாமரை, பெரிய தாமரை மலர், 1000 இதழ்களை கொண்ட தாமரை மலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்பிடப்படுகின்றது. இன்ஃபினிட்டி as a part of his infinity aspect, அதாவது எல்லையற்ற தன்மை. the role of leaves being the actual abode of Krishna. அந்த இதழ்கள் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பகவானுடைய இருப்பிடம் என்று சொல்லப்படுகிறது. ஆக்சுவல் அபோர்ட் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருக்காங்க. இந்த பர்பட் பாத்தீங்கன்னாக்கா என்ன இதனுடைய டீடைல் எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுத்திருக்காங்கன்னாக்கா கோகுலா பாத்தீங்கன்னாக்கா லைக் கோலோகா. சோ மேல வந்து கோலோகா விருந்தாவனம் என்று நம்ம வந்து அந்த ஆன்மீக உலகத்துல சொல்றோம் இல்லையா? அது இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா பிரஜ பூமியை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க குறிப்பிடப்படுகின்றது. இஸ் நாட் எ கிரியேட்டட் முண்டேன் பிளேன் அன்பவுண்டட் கேரக்டர் ஃபார்ம்ஸ்
the display of his unlimited potency and his propagating manifestation. So அதாவது பாத்தீங்கன்னா இது பௌதீக தன்மை. முண்டேன் என்றால் பாத்தீங்கன்னாக்கா பௌதீகம். பிளேன் பவுண்டட் அதாவது அந்த மெட்டீரியலிஸ்டிக் இயல்போட இருக்கக்கூடிய, இட் இஸ் நாட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா விரஜபூமி வந்து பாத்தீங்கன்னாக்கா புண்ணியமான ஸ்தலம், அது மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர் கிடையாது. அந்த ஸ்தலத்திற்கு பகவான் பிறந்து வாழ்ந்த அந்த இடத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் அ டிரான்சிடென்டல், ஆழ்நிலையான ஸ்தலம் இந்த பிரபஞ்சத்திலேயே அப்படிங்கறது வந்து விளக்கக்கூடிய. இட் இஸ் நாட் எ கிரியேட்டட் முண்டேன். அதாவது பாத்தீங்கன்னா இட் இஸ் நாட் எ கிரியேட்டட். அவர் அங்கு அவதரிக்கணும் என்று ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா எழுதப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி அந்த புண்ணிய ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானும் அவதரித்தார். So forms is unlimited potency, அதாவது எல்லையற்ற ஆற்றல்கள், and is propagating manifestation. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரவுதல். propagation means பாத்தீங்கன்னா it is a media of, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல போறதுதான் வந்து propagation. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கூட ரேடியோ ஸ்டேஷன் இருக்கு, அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒலிபரப்புக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அங்க பேசுறத நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ரிசீவர்ஸ் எல்லாம் நம்ம வந்து கேட்கின்றோம் இல்லையா? ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா ஒலிபரப்புதல். ஸோ அந்த மாதிரி தான் இட் இஸ் அண்ட் இஸ் ப்ராபகேட்டிங் மேனிஃபெஸ்டேஷன். எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கக்கூடிய அவருடைய அந்த ரூபம். மேனிஃபெஸ்டன் மீன்ஸ் நம்மளால பார்க்க முடியறது அப்படிங்கிற அர்த்தம். பலதேவா இஸ் த மெயின் ஸ்டே ஆஃப் த எனர்ஜி இல்லையா? பலதேவர் என்பது பாத்தீங்கன்னாக்கா பலராமரை குறிக்கின்றது. சோ பலராமர் பாத்தீங்கன்னாக்கா இஸ் த மெயின் ஸ்டே ஆஃப் தட் எனர்ஜி. சோ அந்த ஆற்றல், எல்லையற்ற ஆற்றல்களுடைய மெயின் இது யாருன்னாக்கா பலதேவர். The transcendental entity of Baladeva has two aspects. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஸ்பிரிச்சுவல் நேச்சர், அதாவது என்டிட்டி, ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி ஆஃப் பலதேவா பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான இது ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு அதுல, அதாவது இயல்புகள். ஒண்ணு வந்து இன்ஃபினிட் ஸ்பிரிச்சுவல் மேனிஃபெஸ்டேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லையற்ற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தன்மை உடைய அந்த ரூபம், அது ஒண்ணு. ரெண்டாவது இன்ஃபினிட் அகாமடேட்டிங் ஸ்பேஸ் ஃபார் இன்சென்டினன்ட் கிராஸ் திங்ஸ். இன்னொன்னு ஒண்ணு வந்து ரூபம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பர்சனல் ஃபார்ம். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இம்பர்சனல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகாமடேட்டிங் த எனர்ஜினாலே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ரிலேட்டட். ஸ்பேஸ்னாலே பாத்தீங்கன்னாக்கா காலி இடம் ஆர் வெற்றி இடம் தான் சொல்லுவோம் இல்லையா? சோ நம்ம அவருடைய ஆற்றலை வந்து எவ்வாறு பார்க்க முடியும்? இப்ப நம்ம இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா வெற்றிடமா தான் நம்ம இருக்கு. ஆனா இங்கே காற்று வந்து பாத்தீங்கன்னா காற்று இருக்கு, நம்மளால வந்து பார்க்க முடிவது கிடையாது. சோ இன்ஃபினைட், எல்லையற்ற இந்த ஸ்தலத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா and accommodating space for the insentiment, அதாவது பாத்தீங்கன்னா incapable of the feeling ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளால ஃபீல் பண்ண முடியாது இல்லையா? பகவான் இங்கதான் இருக்கார். இப்ப நம்ம பேசிட்டே இருக்கோம், நம்ம பக்கத்துல கூட ஒரு சாட்சியா பார்த்துட்டு தான் இருப்பாரு. சோ நம்ம பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவரை பற்றி நாம வந்து உன்னதமான அவருடைய ரூபத்தையும் நாமத்தையும் பற்றி நம்ம பேசிட்டே இருக்கோம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தோன்றாத அருவம், அந்த எல்லையற்ற தன்மையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து கண்டிப்பாக அவர் வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். சோ ஒண்ணு வந்து பர்சனல், இன்னொன்னு வந்து இம்பர்சனல். அதுதான் அது. ஃபார் த இன்சென்டினட் கிராஸ் திங்ஸ், கிராஸ்னாலே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக தன்மை, அதாவது பஞ்சபூதங்களுக்கு தான் நம்ம வந்து கிராஸ் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூமி, அதுக்கப்புறம் ஆகாயம், அதுக்கப்புறம் நிலம், இது காற்று, அதுக்கப்புறம் அக்னி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீர். இந்த ஐந்தும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் எலிமெண்ட்ஸ். சோ இந்த பஞ்சபூதங்களால் பாத்தீங்கன்னாக்கா அவர் எல்லா இடத்திலும் இன்ஃபினைட் அகாமடேட்டிங், he has been accommodated. அவர் இந்த எல்லையற்ற தன்மை பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா நீக்கமர நிறைந்திருக்கின்றது. சிமிலர் திங், எவ்வாறு பகவானையும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சச்சிதானந்த ரூபத்தில் நாம வந்து வணங்குகின்றோம், அதே மாதிரி தோன்றாத அருவமாகவும் அவரை வந்து நாம வந்து வெறுமனே ஆற்றலாகவும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து உணர்கின்றோம். சக்தியின் ரூபமாகவும் நம்ம வந்து உணர்கின்றோம். சக்தி மீன்ஸ் எனர்ஜி. சக்தின்னா நான் வந்து பார்வதியை சொல்லவில்லை, சக்தி மீன்ஸ் த எனர்ஜி. சோ எனர்ஜி, அந்த எனர்ஜியை வந்து உடையவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜெட்டிக்னு சொல்லுவோம். who possess the energy is the personal, அந்த பர்சனல் ஃபார்ம் பத்தி சொல்றது. the unique quadrantal delineation of the material universe. சோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் கோலோகா சார்ட். if you want I will take the கோலோகா சார்ட். பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், நான் ஓரலா சொல்றதை விட it will be good. ஒரு நிமிஷம். சோ எல்லாருக்குமே கோலோகா சார்ட் நல்லா புரியுமா? பிகாஸ் டிஃப்ரெண்ட் டீச்சர்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கீங்க. இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ஆல்சோ ப்ளீஸ் ஆஸ்க் மீ. சோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே கோலோகா சார்ட் நான் நிறையவே சொல்லியிருக்கேன். ஒரு நிமிஷம். எஸ்,
any doubts, you can feel free to ask me. ஒரு நிமிஷம். இந்த 4 குவாட்ரண்டல்னா ஒரு சர்க்கிள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 4த்துல ஒரு பாகம் தான் குவாட்ரண்டல்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது மேத்தமெட்டிக்ஸ் அதுல சொல்றது அந்த விதத்துல பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா ஜெகநாத் பூரி இருக்கு, துவாரகா இருக்கு, மதுரா இருக்கு. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 4 வேதங்களை வாயில்களாக கொண்டது. இந்த 4 தாம்ஸ் 4 தாம்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு வந்து தேவி தாம். நாம் இருக்கிறதே இந்த தேவி தாம் தான். இதுதான் மெட்டீரியல் வேர்ல்டு ஆக்சுவலி. சோ இங்க எப்படி பாத்தீங்கன்னாக்கா இந்த மேகமூட்டமாக இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா அதுதான் மகத்தத்துவம் என்று சொல்லப்படுவது. மகத்தத்துவம் என்றால் பொருள் இயற்கை என்று பொருள் ஆற்றலை கொண்ட பொருள் இயற்கை. அதுதான் வந்து வேற எந்த டெஃபினேஷன் எதுவுமே கிடையாது அதுல. சோ த வாட் எவர் த மெட்டீரியல் எனர்ஜி விச் பொசஸ் த மெட்டீரியல் நேச்சர், அதுதான் வந்து மகத்தத்துவம் என்று சொல்லப்படுவது. சோ அந்த மகத்தத்துவம் பாத்தீங்கன்னாக்கா அதுக்குள்ள இந்த மகத்தத்துவத்துக்குள்ள இருக்கிறது தான் இந்த ஒவ்வொரு அண்டங்களுமே. பகவான் படைக்கிறது எல்லா அண்டங்களுமே இந்த மகத்தத்துவத்துல தான் இருக்கிறது. அந்த ஒரு அண்டத்தினுடைய கிராஸ் செக்ஷனல் வியூ தான் நாம இங்க பாக்குறது. ஆக்சுவலி கார்போதயாக்சி விஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நாபியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கமலம், அந்த கமலத்தினுடைய மேல உட்கார்ந்து இருக்கிறது வந்து பிரம்மர், இஸ் த ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். சோ இந்த மகத்தத்துவம் பாத்தீங்கன்னாக்கா 7 லேயர்ஸால ஆனது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்கள், அகங்காரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதோட சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மனது. சோ இதோட வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மகத்தத்துவத்தை வந்து குறிப்பது. சோ இந்த கோலோகா சார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா தேவி தாமத்துல தான் நாம் இருக்கிறது. நெக்ஸ்ட் அது வந்து 1/4 ஆஃப் ஏ சர்க்கிள் அப்படின்றது அர்த்தம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய படைப்பை ஒரு வட்டத்திற்கு நாம வந்து எடுத்துட்டோம்னா அனாலஜி பிரகாரம் அதுல 1/4 பங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து தேவி தாமம். மிச்சம் இருக்கிற 3/4 பாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். சோ அது வந்து ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்போ இருக்கிறது வந்து மகேஷ தாமம். அதுக்கப்புறம் வந்து நாராயணன், அதுக்கப்புறம் அந்த சொரூபத்துல வைகுண்டம். இந்த நிறைய இது எல்லையற்ற வைகுண்டங்கள். சோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நிறைய வைகுண்டங்கள். இங்கேயும் விரிவாக்கங்கள் உண்டு ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா விரிவாக்கங்கள் வந்து எக்ஸ்பான்ஷன், செகண்டரி எக்ஸ்பான்ஷன்ஸ். இங்க எப்படி பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் வந்து கிருஷ்ணருடைய அதாவது விலாச விரிவாக்கம். முதல் விரிவாக்கம் பாத்தீங்கன்னாக்கா பலராமருடைய நெக்ஸ்ட் விரிவாக்கம் பாத்தீங்கன்னாக்கா வசுதேவருடைய இன்னொரு விரிவாக்கம் பாத்தீங்கன்னாக்கா இவர் சங்கர்ஷ்ணனுடைய இன்னொரு விரிவங்கம் பாத்தீங்கன்னாக்கா பிரத்யும்னன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அனிருத்தன். சோ இந்த மாதிரி அவருடைய விரிவங்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வேத தீபத்தை பற்றியும் நம்ம வந்து படிப்போம். இதுல வர்றது ஆக்சுவலி டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யால படிச்சிருப்பீங்க ஸ்வேத தீபத்தை பற்றி. சோ இது எல்லாமே நம்ம இந்தியால இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் தான். மதுராவும் நம்ம இந்தியால இருக்கு, ஜெகநாத பூரியும் நம்ம இந்தியால இருக்கு, துவாரகாவும் நம்ம இந்தியால தான் இருக்கு, அயோத்தியாவும் நம்ம இந்தியால இருக்கு. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் ஸ்வேத தீபா என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாயாப்பூர் நம்ம லார்ட் சைத்தன்யா இது அப்ப பிறந்த அந்த இதுல ஸ்தலம் தான் அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்வேத தீபம் என்பது. சோ இந்த வாயில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த வாயில்கள் 4மே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்களால் வந்து காக்கப்படுகின்றது. சோ மேல பாத்தீங்கன்னா இந்த கோலோகா விருந்தாவனம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்தலம். சோ இங்க பாத்தீங்கன்னா 3 உலகங்கள் மேல இருக்கு, வைகுண்டங்கள், அயோத்தியா மற்றும் கோலோகா விருந்தாவனா. சோ யார் எந்த ரூபத்தை வந்து பகவானை எந்த ரூபத்துல வணங்குகிறார்களோ அந்தந்த ஸ்தலங்களுக்கு செல்வார்கள். சோ கிருஷ்ணரை வந்து நாம வந்து நாராயண சொரூபத்துல நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னாக்கா இந்த வைகுண்டங்களுக்கு செல்கின்றோம். கிருஷ்ணரை கிருஷ்ணராகவே நம்ம வந்து வணங்கணும்னாக்கா அந்த கோலோகாவிற்கு நாம் செல்கின்றோம். இல்ல ராமர் என்ற அந்த ரூபத்துல வணங்கினாக்கா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அயோத்திக்கு செல்கின்றோம். சோ இது நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ ஐ திங்க் வேற எதுவும் டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனி டவுட்ஸ் இருந்தாலும் அன்மியூட் பண்ணி இப்ப கேட்கலாம். Any doubts? Okay. You can ask me next class also, not an issue. So, மிச்சம் இருக்கிற 3/4 ட்ரை குவாட்ரண்டல்னா ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட், செகண்ட் குவாட்ரண்ட், தேர்ட் குவாட்ரண்ட், ஃபோர்த் குவாட்ரண்ட் நம்ம மேத்தமெட்டிக்ஸ்ல கூட ஒரு கிராஃப் வரையணும்னாக்கா படிச்சிருப்போம் நம்ம சின்ன வயசுல இல்லையா? சோ குவாட்ரண்டல்னாக்கா அதுதான் அந்த ஒரு சர்க்கிள் எடுத்துட்டோம்னாக்கா ஒரு வட்டத்துல ஒரு பாகம், 4ல ஒரு பாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த பொருள் இயற்கை. அதே மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய 3/4 பாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகம் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சோ த ட்ரை குவாட்ரண்டல் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டிரான்சிடென்டல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கறது அர்த்தம்.
இன்ஃபினிட்ரி ஃபீல்ட் ஆஃப் ஆல்மைட்டி இல்லையா? அது நம்ம இதுவே எல்லையற்றதா நமக்கு தெரியுது இல்லையா? இந்த புலன்களால இந்த ஜகத்தையே நம்மளால அளக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லையா? எவ்வளவு விரிந்து பறந்து இருக்கக்கூடிய இந்த பொருள் இருக்கையே நம்மளால நம்ம விசிபிலிட்டிக்கு நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. சோ இதை விட நான் 3 மடங்கு ஜாஸ்தியா இருக்கக்கூடிய அந்த அருள் உலகத்தை பற்றி நம்மளால வந்து விஷன் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. சோ அதுதான் பகவான் ஆல்மைட்டி இருக்கக்கூடிய ஸ்தலம். அன்லெமெண்டிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா லெமெண்டிங்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா துக்கம் அடைதல். லெமெண்ட்னாலே பாத்தீங்கன்னாக்கா வில் ஃபீல் சாரோ ஆர் சேட், அதாவது பாத்தீங்கன்னா துக்கத்தில் ஆழ்ந்திருப்பது. அங்கே சென்றால் நமக்கு துக்கம் கிடையாது. So unlamentingனாக்கா it is free from the lamentation. நான் பெரிஷிங், பெரிஷிங்னாலே அழிவடைவது, அழியக்கூடிய ஒன்றுதான் பெரிஷிங்னு சொல்லுவாங்க. ஆர் நான் ஆர் இம்பெரிஷபிள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இம்பெரிஷபிள் அந்த நேச்சர், அதாவது அழிவற்ற தன்மை அங்கே. அண்ட் நான் அப்பேரண்டிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஸ்பீஷன், அதாவது டவுட், அந்த இது பண்ணி இருக்குல்ல, நான் சஸ்பிகான் சொல்லுவாங்க அப்பேரண்டிங்னாக்கா. ஸோ அந்த இது அந்த தன்மை அங்கே கிடையாது. வித்தவுட் எனி டவுட் நம்ம அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பௌதீக சம்பந்தப்பட்ட இந்த நேச்சர் எல்லாமே நமக்கு இருக்காது. நமக்கு இங்க இருக்கிறோம், நம்ம வந்து துக்கம் இருக்கு, சுகம் இருக்கு, துக்கம் இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அழிவு இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எப்பவுமே டவுட் மென்டாலிட்டியும் இருக்கு. நமக்கு we all have the suspicious எப்பவுமே அந்த மாதிரி ஒரு நேச்சர். அன்லிமிட்டெட் சிச்சுவேஷன்ஸ் ஆஃப் ஹேலோ which are fully spiritual majestic violation. ஸோ அந்த இடமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையில நம்ம என்னென்ன சங்கடங்கள் எல்லாமே நாம் அனுபவிக்கின்றோமோ அதையெல்லாம் தவிர்த்து பாத்தீங்கன்னாக்கா அது எதுவுமே அங்க நமக்கு இருக்காது. ஏனென்றால் இந்த பௌதிகம் சம்பந்தப்பட்ட அனைத்துமே நாம இன்னைக்கு இங்கேதான் விட்டு செல்கின்றோம். இன்னைக்கு காலையில பாகவதம் கிளாஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். ஆக்சுவலி எவ்வாறு நாம இந்த சூக்ஷ்ம உடலை இங்கே விட்டு செல்கின்றோம் என்றதுக்கு விளக்கம் வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோல 15வது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 43rd or 42nd ஸ்லோகா. நீங்க கூட அப்புறமா போய் கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். அந்த ஸ்லோகத்துல வந்து அற்புதமா சொல்லியிருக்காங்க. சோ இதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் இந்த ஸ்தூல உடலோட அந்த சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றாகி விடுகின்றது. எப்பொழுது என்றால் நாம வந்து விடுதலை அடையக்கூடிய தன்மையை நாம வந்து அடையும் பொழுது. சோ அப்ப வெறுமனே இந்த பாடியோட இது அட்டாச் மர்ஜ் ஆயிடுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோல் மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் சேர்கின்றது என்பதை ரொம்ப அழகா பிரபுபாதர் அந்த பர்பட்ல வந்து விளக்கி இருக்கிறார். சோ எவ்வாறு அந்த சூக்ஷ்மம் வந்து இங்கேயே தங்கி விடுகின்றது என்பதை வந்து விளக்கம் வந்து அந்த பர்டிகுலர் ஸ்லோகத்துல அழகா சொல்லியிருக்காரு. சோ அதனால ஸ்தூலம், அதாவது இந்த கிராஸ் பாடியோட அந்த அதாவது மனம், புலன்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனம், புலன்கள், அதுக்கப்புறம் அறிவு, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கலந்தது வந்து ஷட்டில் பாடி அல்லது பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல்னு சொல்லுவோம். சோ எப்பொழுது இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தமாய் ஆத்ம சுத்தத்தை வந்து அடைகின்றதோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றது. யோகத்தினால் பகவானோட இணைந்து விடுகின்றது. அந்த யோகத்தோட ஜீவாத்மா பரமாத்மா இணைப்பு ஏற்பட்ட பிறகு இந்த சூக்ஷ்ம உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மாவிலிருந்து பாத்தீங்கன்னா அதாவது டிட்டாச் ஆகிறது. டிட்டாச் ஆகி இந்த கிராஸ் பாடியோட பாத்தீங்கன்னாக்கா ஒட்டிக்கிறது. ஸோ இட் வில் மர்ஜ் ஆக்சுவலி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா விவரிச்சிருக்கிறார். யாருன்னா நம்ம பிரபுபாதர். ஸோ whenever you have time உட்கார்ந்து அதையும் வாசிங்க. பாகவதம் இஸ் பாகவதம் கிளாஸ் மாதிரி அவ்வளோ ஸ்வீட்னஸா வேற எந்த கிளாஸையுமே நான் வந்து பார்க்கல. ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிச்சு நம்ம வந்து படிக்கிறதுக்கு. பட் பி கான்ஃபிடென்ட் ஃபர்ஸ்ட் இந்த பகவத்கீதையை நன்னா படிங்க. பகவத்கீதையை நன்னா படிச்சீங்கன்னா தான் பாகவதம் புரியும். ஸோ பகவத்கீதையை ஃபுல்லா படிக்காம நீங்க வந்து பாகவதம் வந்தீங்கன்னா யூ வில் ஃபீல் அது கண்டினியூவேஷன் வந்து வரவே வராது ஆக்சுவலி. ஸோ திஸ் வெரி மேஜஸ்டிக்கல் எக்ஸ்டென்ஷன் போர்ட்ரேஸ் த மேனிஃபெஸ்டட் lofty rich feature of the vaster unlimited region or a greater atmosphere which has a resplendent location wholly beyond the realm of mundane nature. So இவ்வளவு பெரிய இதெல்லாமே மெசேஜ் என்னன்னாக்கா இந்த லைன் எல்லாம் எதை குறிக்கிறது என்றால் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை குறிக்கின்றது. பகவான் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக லோகத்தை பற்றி எப்பொழுதுமே இட் இஸ் செல்ஃப் இல்லுமினேட்டட் இல்லையா? அங்கே சூரியனோ சந்திரனோ வேற எதனாலுமே அது பிரகாசப்படுத்துவது கிடையாது. அக்னியாலேயோ அங்க வந்து பிரகாசம் இல்லை. அந்த இடமே பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத கிரேட்டர் அட்மாஸ்பியர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து இந்த கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய அன்லிமிட்டெட் ரீஜன் அது இல்லையா? அண்ட் ரெஸ்பிளண்டட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரெஸ்பிளண்டட் மீன்ஸ்
அட்ராக்டிவா இருக்கக்கூடியது, அதாவது நமக்கு ஈர்க்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது. ஹோலி பியாண்ட் த ரிலம் ஆஃப் முண்டேன் நேச்சர். முண்டேன் நேச்சர்னா இந்த பௌதிக இயற்கை குறிக்கின்றது. இந்த பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்டது. And on the further shore of Rija, surrounded by the halo of Brahman or indistinguishable entity. அதாவது பாத்தீங்கன்னாக்கா it is further shore of Rija surrounded by the halo of Brahman. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம அங்கே வந்து போனவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். சோ பகவான் இஸ் எ பரபிரம்மம். நாம வந்து விடுதலை அடைந்தால், இந்த ஜீவாத்மா விடுதலை அடைந்தால் பிரம்ம நிலையை காண்கின்றது என்று சொல்லுவாங்க. சோ அதாவது ஹையஸ்ட் லெவல் ஒரு ஜீவாத்மா அடையிறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம் என்னும் நிலை. சோ they are actually glorifying the, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்தை பற்றி குளோரிபிகேஷன் தான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்படுவது. 4 தாம்ஸ் எப்படி நாம இந்த பிரபஞ்சத்துல பார்க்கின்றோமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த இந்த உலகங்களையே வந்து பகவான் படைப்பில் இருக்கக்கூடிய உலகங்கள் பொருள் உலகம், அருள் உலகம். அருள் உலகம் பாத்தீங்கன்னாக்கா 3 மடங்கு, பொருள் உலகம் ஒரே 1 மடங்கு. அதை பத்தி தான் glorification எங்க. The majestical power of unlimited spirit emanates on the upper portion of the luminous sphere into the most charming Gokula or the eternally existing Goloka, exceeding beautified by the assorted display of effulgence. அதாவது effulgence-ன்னா பகவானுடைய அவருடைய ரூபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய பிரகாசம். எஃப்ளுஜன்ஸ் மீன்ஸ் பிரகாசம். சோ நமக்கு எப்படி இங்கே ஒரு ஆகாயம் இருக்கின்றதோ அதே மாதிரிதான் அந்த ஆன்மீக உலகத்திற்கும் ஆகாயம் என்பது இருக்கின்றது. அதுதான் வந்து பிரம்ம ஜோதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய இயல்பை பற்றி தான் இங்க வந்து விவரிக்கிறார்கள். சோ கோகுலா என்பது பகவானை குறிப்பது. சார்மிங், த மோஸ்ட் சார்மிங் கோகுலா. அவருடைய உடலில் இருந்து ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடைய பிரகாசத்தை அதைவிட மேல்மையான பிரகாசம். சோ இந்த பகவானை தோன்றாத அருவமாக நினைத்து மட்டுமே வணங்குபவர்கள், they believe only in the aspect, only in எனர்ஜில மட்டும்தான் பகவான் இருக்கார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பிரம்ம நிலையை கண்டால் அதுல அந்த ஜோதியில போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா கலந்து விடுவார்கள். ஆக்சுவலி அந்த எஃப்ளுஜன்ஸ்ல. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதிர் என்பது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டினுடைய ஆகாயம். நமக்கு எப்படி இங்கே ஒரு ஆகாயம் இருக்கோ அதே மாதிரி அங்க வந்து இந்த பிரம்ம ஜோதிர் தான் ஆகாயம். So some designate this region as the abode of Supreme Narayana or the original fountainhead. Hence, Gokula, which is identical to Goloka, is the supreme plane. The same sphere shines as Goloka and Gokula respectively by its upper or transcendental or lower and lower or mundane situation. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேலே இருக்கக்கூடிய, அதாவது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோலோக விருந்தாவனம் என்று சொல்லப்படுகின்றது. சோ அந்த ஸ்தலம் பாத்தீங்கன்னாக்கா இந்த லுமினஸ் பாயிண்ட்னாக்கா பகவானுடைய ரூபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த எஃப்ளுஜன்ஸ், அந்த பிரகாசத்திற்கு அப்பால் பட்ட அந்த பார்டர்ல தான் இருக்கிறது வந்து வைகுண்டங்கள். அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான், அதாவது பாத்தீங்கன்னா நாராயணன் ஸ்வரூபத்துல இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ the same sphere shines as Goloka. சோ ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் வே தான். ஆனா அவரவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ரூபங்கள் எந்த ரூபத்துல வந்து வணங்குகிறார்களோ அந்த ஸ்தலங்கள் பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகத்தில் இருப்பதை நாம வந்து காண்கின்றோம். சிமிலர்லி இந்த முண்டேன் இந்த வேர்ல்ட்லயும் பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரியான லோகங்கள் இங்கேயும் நம்ம இருக்கு. அதாவது the place location தாம்ஸ் ஆல்சோ ஆர் தேர். நம்ம விருந்தாவனம் இருக்கு, மதுரா இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஜெகநாத் பூரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அங்கே என்ன இருக்கின்றதோ அதனுடைய பிம்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கேயும் இருக்கின்றது. பகவான் அவதரித்த போது அந்த ஸ்தலங்களில் தான் அவதரித்தாள். சோ நாம வந்து அட்லீஸ்ட் பிறவி எடுத்தோம்னா ஒரு விருந்தாவனத்துல பிறவி எடுக்கணும், அந்த ஸ்தலத்துல பிறக்கணும். அது வந்து புண்ணிய பூமி. அட்லீஸ்ட் அங்க பிறவி எடுக்கலன்னாலும் ஒரு வாட்டின்னா அந்த ஸ்தலத்தை போய் நாம வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரூப கோஸ்வாமி அவர்கள் ரொம்ப அழகாக பக்தி ரசாமிரத சிந்துல வந்து சொல்லியிருக்கார். ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி யாருன்னா ரூப கோஸ்வாமியோடைய பிரதர். ஆக்சுவலி has told us as follows. இந்த பிரஹத் பாகவதாமிருதா அவர் எழுதின புக் இது, which embodies the final essence of all books of instructions. அனைத்து புஸ்தகங்களுடைய சாராம்சமாக அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் எழுதியிருக்கக்கூடிய போதனைகளை வந்து இந்த பிரஹத் பாகவதாமிருதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. He displays his pastimes here in this land as he used to do in Goloka. இங்க இருக்கக்கூடிய விருந்தாவனத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய லீலைகள் மேல கோலோக்கால என்ன லீலைகள் செய்கின்றாரோ அந்த லீலைகளை வந்து இந்த
பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய அந்த விருந்தாவனத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்திருக்கார். He displays the difference between two planes. அதாவது இந்த ஆன்மீக உலகத்திற்கும் பௌதிக உலகத்திற்கும் ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா ஒன்லி அது இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது ஆன்மீக உலகம் மேல இருக்கு, நமக்கு கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு அந்த தூரத்துல இருக்கு. அதே மாதிரி பௌதிக உலகம் வந்து நம்மளால அட்லீஸ்ட் ரீச்சபிலிட்டி ஆகக்கூடிய இந்த லோ பிளேன்ல தான் இருக்கு. இங்க எதுக்கு லோ உபயோகிக்கின்றார்கள் என்றால் இது 3 குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா ஐக்கியமான இது இந்த லோகம். அதாவது சத்வம், ரஜஸ் அண்ட் தமஸ், அதுக்கு அந்த 3 குணங்கள் இங்க வந்து மகாமாயையால் வந்து ஆளப்படுவதுதான் இந்த உலகம். பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து யோக மாயை, தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சுப்பீரியர் எனர்ஜி, இது வந்து இன்ஃபீரியர் எனர்ஜி ஆர் த மெட்டீரியல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இது லோ. முண்டேன் பிளேன் வந்து எப்பவுமே லோ அப்படின்னு சொல்லுவாங்க. லெவல் இஸ் லோ whereas compared to the spiritual world அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்துக்கணும். there is practically no difference between கோகுலா and கோலாக்கா. அதாவது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கும் எந்த வேற்றுமையும் இல்லை. அதாவது நம்ம நிறைய இடங்களை பார்த்திருக்கோம். நம்ம வந்து இந்த படிக்கிறதுலயே வந்து அவருடைய நாமங்களுக்கும் அவருடைய ரூபங்களுக்கும் அவருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படிங்கிறது நிறைய இடத்துல வந்து அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாமே பார்த்திருக்கோம். இப்போ ஒரு படி மேல போய் அவருக்கும் அவர் வாழ்ந்த ஸ்தலத்திற்கும் பாத்தீங்கன்னாக்க எந்த வித்தியாசமும் கிடையாது. தட் மீன்ஸ் அந்த ஸ்தலத்தையே வந்து நாம வந்து பகவானுடைய ரூபமாக அவர் இன்னும் அங்க இருக்கிறார் என்ற அந்த இதோட அந்த பூமியை நாம மிதிச்சாலே தட் மீன்ஸ் we are actually going and serving God, or அவரை பார்க்கிறதுக்கு நம்ம போயிருக்கோம். அவர் வாழ்ந்த ஸ்தலத்திற்கு நம்ம செல்லும் பொழுது we should feel that we are with the God அப்படிங்கிற அந்த இது வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். So what exists in the shape of Goloka in the upper region is the Goloka in the mundane plane when Krishna showed his various activity there. இல்லையா, அங்க என்ன நடந்ததோ அதேதான் இங்கேயும் அப்படிங்கறது வந்து இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அங்க யசோதா தாயார் இருக்கிறது இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வேற புக்ஸ்ல எல்லாம் நம்ம படிக்கும் பொழுது பார்க்கலாம். சோ ஸ்டில் அங்க கோலோகா விருந்தாவனத்துல இந்த விருந்தாவனத்துல என்ன லீலைகள் செய்தாரோ அதே லீலைகள் தான் அங்கேயும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து கோலோகா விருந்தாவனத்தை பற்றி சொல்லும் பொழுது விவரிக்கிறார்கள். சோ பிரபுபாதா புக்ஸ்ல எல்லாம் நிறையவே இதை பத்தி வர்றது ஆக்சுவலி. ஜீவ கோஸ்வாமி ஆல்சோ இன்கல்குலேட்டட் த சேம் இன், அவரும் இதே மாதிரிதான் பகவத் சந்தர்ப்பா அப்படின்ற புக் அவர் எழுதினாரு. ஸோ ஆஃபீஸ் 6 treatises, அதாவது அவர் எழுதின அந்த புக்ல பாத்தீங்கன்னாக்க இதை பற்றி விவரித்திருக்கிறார். டு ascertain the plane of Goloka Vrindana is the eternal board of Krishna and Goloka and Vrindavana are identically one. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கோலோகா விருந்தாவனா ரெண்டும் ஒண்ணுதான், பேர் தான் வேறு. And both are identical, yet Krishna inconceivable energy has made Goloka the acme of the spiritual kingdom and Gokula of the Madura province forming the part of the mundane plane, which is also a manifestation of the ட்ரைக்வான்ட்ரிடல் விபூதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஸ்தலம் என்று சொல்ல. இவந்தோ இந்த முண்டேன் ஸ்தலம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த விருந்தாவனம் இருந்தாலும் மதுரா இருந்தாலும் அதாவது துவாரகாபுரி இருந்தாலுமே பகவான் வாழ்ந்த ஸ்தலம் என்பதால், அதாவது அந்த ஆன்மீக ட்ரை குவாட்ரினன்ட் என்றால் 3 உலகங்கள் இல்லையா, அங்கே மேல இருக்கிறது 3 மடங்கு இருக்கக்கூடிய அந்த உலகங்களுக்கு சமமாக தான் வந்து அதனுடைய அந்த ஸ்தலத்திற்கும் வேல்யூ கொடுத்திருக்காங்க. Poor human being cannot possibly make out the extensive tricantilental which is beyond the human comprehension. இல்லையா, நம்ம கண்களால வந்து கற்பனைக்கும் எட்டாத யூகங்கள் ஆக்சுவலி நம்மளால வந்து கற்பனையாலும் வந்து எப்படி இருக்கும் அந்த கோலோகா விருந்தாவனம், எப்படி இருக்கும் அந்த வைகுண்டம் என்று நம்மளால யூகிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. Can be accommodated in the limited neither material universe of this uni. So அதனுடைய பிம்பத்தை தான் நாம இங்கே பார்க்கின்றோம் என்பதை ரொம்ப அழகாக இங்க வந்து விவரிக்கிறார்கள். கோலோகா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் பிளேன்ல இருக்கு, whereas இங்க இருக்கக்கூடிய இந்த விருந்தாவனம் பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் பிளேன்ல இருக்கு. முண்டேன் பிளேன் மெட்டீரியல் பிளேன் எல்லாமே ஒண்ணுதான். So Gokula is a spiritual plane, hence is this considered position in the region of the material space, time, etc. is nowhere restricted but unlimitedly manifested with his full boundless proprietary. He is the sole proprietor of everything. இல்லையா, அனைத்திற்கும் உரிமையாளர் அவர் என்பது நமக்கு தெரியும். ஸோ அதாவது பவுண்ட்லெஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கணக்கில் அடங்காது, நம்மளுக்கு பவுண்டரியே கிடையாது, எல்லையே நம்மளால சொல்ல முடியாது அதுக்கு. பட் கண்டிஷன் சோல்ஸ் are apt to assert a material conception in regard to Gokula by their miserable senses so as to bring him below the level of their intellect. அதான் அதாவது பாத்தீங்கன்னா ரசா டான்ஸ் பத்தி பாத்தீங்கன்னாக்கா தவறாக பேசுறது. அதாவது இவன் சிசுபாலன் கூட பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருடைய கசின் ஆக்சுவலி இருந்தாலும்
அவருடைய லீலைகளை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவன் ஏளனம் செய்வான். சோ அவன் ரஜோகுணத்தில் பாத்தீங்கன்னா அறியாமை மற்றும் ரஜோகுணத்துடைய காம்பினேஷன் தான் அவன் வந்து. சோ அவருடைய உன்னதமான லீலைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சிசுபாலனுக்கு இருக்கவில்லை. எப்பொழுதுமே அவன் ரசலீலையை பத்தி பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக கண்ணோட்டத்தோட தான் அவனுடைய அந்த இது எல்லாமே பேச்சுக்கள் இருக்கும். நாம் எப்பொழுதுமே ரசலீலையை பத்தி 10th கேண்டோல படிப்போம். நம்ம வந்து பாகவதம் படிக்கும் பொழுது ரசா டான்ஸை பத்தி நம்ம படிப்போம். அவர் ரசா டான்ஸ் எப்ப பண்ணாருன்னா 8 வயதுல செய்தார் ஆக்சுவலி அப்படிங்கறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அதனால அதை வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் கண்ணோட்டத்துலதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய பௌதீக கண்ணோட்டத்தோட நாம வந்து கண்டிப்பாக பார்க்க கூடாது. நம்ம கூட தமிழ்ல ஒரு சாங் இருக்கு இல்லையா, ஆயர்பாடி மாளிகையில் இல்லையா, அந்த சாங்ல பாத்தீங்கன்னாக்கா கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காத்துட்டு இருப்பாங்க. அதாவது கண்ணபிரான் சிறு பிராயத்துல அவர் தூங்கி எழுந்த பிறகு அவர் தூக்க கலகத்தோட எழுந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த முத்தத்துக்காக காத்துட்டு இருக்கிறதாவே அந்த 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 ஆயர்பாடி மாளிகை பாடல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். சோ தேர் இஸ் ஒன்லி த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தன்மையை கண்ணோட்டத்தோட தான் நம்ம அதை பார்க்கணுமே வரைய இங்க இருக்கக்கூடிய இந்த புலன் நுகர்ச்சி செயல்கள் நாம இந்த பௌதிக இயற்கையில வந்து செய்யப்படக்கூடிய அந்த கண்ணோட்டத்துல நாம் என்னைக்குமே பார்க்க கூடாது. ஏனென்றால் அவர் செய்த அந்த ரசலீலை வந்து பாத்தீங்கன்னாக்கா 8 வயதில் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ளணும். தோ த ஐ ஆஃப் அன் அப்சர்வர் இஸ் இம்பெடட் பை த கிளவுட் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேகம் போல மூடப்பட்டிருக்கு. நம்மளுடைய விஷனே பாத்தீங்கன்னாக்கா பௌதீகம் என்னும் அந்த மேகத்தோட தான் நம்ம கண் பார்வையே வந்து பாத்தீங்கன்னாக்கா மூடி இருக்கிறது. அதனாலதான் நாம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம எப்படியோ அந்த ஆங்கிள் இருந்தா நம்ம வந்து யோசிக்கின்றோம். சோ நாம பௌதீக இயற்கையோட நம்ம அட்டாச் ஆயிருக்கிறதுனால இங்கே செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பௌதீக இயற்கை சம்பந்தப்பட்டவாக இருப்பதால் நாம செயல்படக்கூடிய தன்மையும் பாத்தீங்கன்னாக்கா புலன் நுகர்ச்சி பிளஸ் பலன் நோக்கு இந்த மாதிரியான செயல்களை நாம் ஈடுபடுவதால் பகவானே ஸ்வயம் இந்த பிரபஞ்சத்துல இறங்கி வரும் பொழுது அவர் செய்யக்கூடிய தன்மையும் பாத்தீங்கன்னா அவரை ஒரு சாதாரண மனிதனாக கருதுகின்றோம். அவர் செய்யக்கூடிய செயல்களையும் நம்மள போலதான் அவரை கருதி அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த டிஸ்கிரிமினேஷன் அவரை பற்றி அவதூறு கூடுவது இது எல்லாமே வந்து நாம வந்து செய்கின்றோம். சோ ஹி இஸ் a spiritual entity by that is உடலாலையும் ஆன்ம ரூபத்திலையும் அவர் ஒன்று என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவர் முன்னையே இருந்தால் இப்ப இருக்கார், இனிமேலும் இருப்பார், there is no difference அப்படிங்கறதையும் தெரிஞ்சு கொள்ளணும். சோ whenever we are நம்ம வந்து பகவானை பத்தி பேசும் பொழுது அவரை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம வந்து முயற்சி செய்யும் பொழுது அவரை பற்றிய ஞானத்தை நாம வந்து நம்ம மனசுல பதிய வச்சு கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நித்தியமான அந்த ஆன்மீகத்தன்மை அந்த ஆன்மீக கண்ணோட்டத்துல மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய நாம வந்து இந்த பௌதீக கண்ணோட்டத்துல நாம என்னைக்குமே பார்க்க கூடாது. சோ நம்ம லைக் தோ த டைனி கிளவுட் கேன் நெவர் கவர் த சன் இல்லையா, ஒரு சூரியனை வந்து ஒரு டெம்பரரியா தான் வந்து மேகமூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மறைத்திருக்கும். ஆனா அந்த மேகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மழையாகவோ இல்லை அது கலைந்து போய்விட்டாலே சூரியன் மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய பிரகாசத்தை நாம வந்து கண்டிப்பாக பார்க்கின்றோம். சோ அதே மாதிரிதான் இன் சேம் வே நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் த கண்டிஷன் சோல்ஸ் வித் தேர் அப்ஸ்கர்ட் இன்டெலிஜென்ஸ், அதாவது நமக்கு எல்லாமே குறையுடைய அந்த ஞானம் தான். அதாவது we are having limited senses இல்லையா, இந்த புலன்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே லிமிட்டட் தான், குறையுடைய புலன்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா we are prone to do mistakes. இது எல்லாமே நமக்கு உண்டு. அதனால நம்ம கற்பனைக்கேற்றவாறு நம்மளுடைய அந்த சிந்தனைகளை நாம எடுத்துட்டு போயிடும். சென்சஸ் டிசிஷன்ஸ் அக்செப்ட் கோகுலா as a piece of measurable land, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே அவருடைய ஆற்றல்களையும் சரி அவரை பற்றியான ஞானத்தையும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதிக கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதராக தான் அவரை வந்து நாம வந்து பார்க்கின்றோம். சோ we can see கோகுலா from கோலகா which is eternal. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் என்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா இந்த உலகத்துக்கு வந்த போது அவரை நம்ம வந்து சாதாரண மனிதராக கருதி விடுகின்றோம். This is also mystery. The attainment of final beatitude is the success in attaining one's eternal self. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து பகவானை பற்றிய ஞானத்தை வந்து புரிந்து கொள்ளணும்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வு பாதையில பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி இருக்கணும். we are all இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, இட் இஸ் a spiritual entity அப்படிங்கறது வந்து புரிந்து கொள்ளணும். சோ நாம எல்லாமே பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்து ஒரு பின்ன பகுதி தான் நாம அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கணும். சக்சஸ் நாமளே பின்ன பகுதின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மள படைத்தவரும் பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கறத வந்து உணரக்கூடிய பக்குவமும் நமக்கு வரும். சோ நம்மளையே ஃபர்ஸ்ட் நாம வந்து ஆன்மீக தன்மை உடையவர்கள் we are all spiritual
அப்படிங்கறது வந்து நம்ம வித் மெட்டீரியல் பாடியில தான் நம்ம இருக்கோம் இல்லையா? இந்த மெட்டீரியல் பாடி வித் ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி தான் நாம இருக்கிறதே. இந்த ஸ்பிரிச்சுவல் என்டைட்டியை பத்தி நாம வந்து முழுமையாக புரிந்து கொள்ளும் பொழுது, ஆத்ம சுத்தி செய்வதற்கான மார்க்கம் என்ன என்பதை நாம வந்து உணரும் பொழுது, ஆப்வியஸ்லி நம்மளை படைத்தவரும் பாத்தீங்கன்னாக்கா அந்த எம்பெருமானும் பாத்தீங்கன்னாக்கா இஸ் அப்சல்யூட் ட்ரூத், அதாவது அப்சல்யூட் ஹோல், முழுமையானவர், பரிபூர்ணமானவர் அப்படிங்கறத வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும். The success in identifying the true self is finally achieved when the screen of gross and subtle coils of conditional source are removed by the sweet will of Krishna. ரொம்ப அற்புதமான வரி இது. இன்னைக்கு காலையில தான் நம்ம வந்து பாகவதத்துல இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம் அந்த ஸ்லோகத்துல. எஸ், இந்த ஷட்டில் பாடியும், அதாவது ஸ்தூல சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான இந்த ஆத்மாவிடத்திலிருந்து அது வந்து அதாவது பாத்தீங்கன்னா விலகி செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அது எவ்வாறு விலகி செல்லும்னாக்கா ஒன்லி பை த வில் ஆஃப் த லார்ட், அதாவது பகவானுடைய விருப்பத்திற்கேற்றவாறு, அதற்கேற்றவாறு. அது எப்போது விருப்பம், பகவான் எப்ப விருப்பம் கொள்வார், நமக்கு எதையாவது கொடுக்கணும், அவருடைய கருணையை நமக்கு எப்ப கொடுக்கணும்னு நினைப்பார், நாம பக்தி பாதையில நாமளும் அவரை அன்பு செலுத்தும் பொழுதுதான். சோ த ஹோல் பகவத்கீதாவே நமக்கு என்ன சொல்றதுன்னாக்கா, பகவானை நாம எப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா நேசிப்பது, ஹவு வி கேன் ஷோ அவர் லவ் அண்ட் அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் த லார்ட். சோ அன்பு ஒன்றுதான் இந்த பிரபஞ்சத்துல நிம்மதி கொடுக்கும். the peace we can bring with only the love. so however the idea, so அதனால வந்து நாம வந்து பகவானை திரும்பி பார்த்து அவர் மீது பக்தியும் அன்பும் நாம செலுத்தும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த இது வந்து ஒரு ஸ்கிரீன் தான், ஸ்கிரீன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை. இந்த ஆடையை தான் நம்ம உடுத்தின்னு இருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா கிராஸ் பாடி என்னும் ஆடை, அதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி, அதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஃபர்ஸ்ட் ஆன்மாவை சுத்தி பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி, அதுக்கு மேல அவுட்டர் கவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் பாடி. சோ கிராஸ் பாடியும் ஷட்டில் பாடியும் ஒன்னாயி இந்த சோல்ல இருந்து அது பிரிஞ்சதுனாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து விடுதலை அடைந்தோம் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். சோ அது எப்ப கிடைக்கும், பகவானுடைய கருணையால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். however the idea of Goloka is seen to differ from Gokula till the success of unalloyed devotion is. so இதை அச்சீவ் பண்ணணும்னாக்கா அனன்ய பக்தியில தான் நம்மளால கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும். அதாவது எந்த விதம் கலங்கமற்ற பக்தி, அதாவது அன்பு இருந்தா மட்டும்தான் கலங்கமற்ற பக்தி செய்ய முடியும். அன்பு இல்லாம நம்ம செய்யக்கூடிய பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா லைக் இன்கம்ப்ளீட் பக்தி தான். அந்த ஹையஸ்ட் பக்தி எதுன்னா அனன்ய பக்தி தான். அதுக்கப்புறம் தான் சாதன பக்தி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்மயோகத்திலையும் ஞானத்தை விருதி செய்து கொள்றது, அதுக்கப்புறம் தியான பயிற்சிகள் செய்வது, எதையும் செய்ய முடியலன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை துரத்தல், இது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். இதுல எதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பிரேமையை வச்சு நம்ம சொல்லல இல்லையா? பட் ஒன்லி அனன்ய பக்தி மட்டும்தான், அதாவது அன்அலாய்டு டிவோஷன், அதாவது பாத்தீங்கன்னா கலங்கமற்ற பக்தி ஒண்ணுதான். அதாவது நமக்கு பகவான் மீது பிரேமையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ நம்ம ரிலேஷன்ஷிப்பை வந்து டெவலப் பண்ணணும்னாக்கா இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட கண்டிப்பாக கலங்கமற்ற பக்தியை செய்யணும். சோ அவ்வாறு செய்யும் பொழுது இந்த ஸ்தூல சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மாவிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விலகி செல்கின்றது. இந்த டிரான்ஸ்டென்டல் பிளேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த ஸ்தலத்தை குறிக்கின்றது. ஆஃப் இன்ஃபைனைட் ஸ்பிரிச்சுவல் மேனிஃபெஸ்டேஷன், எல்லையற்ற அவருடைய ஆன்மீகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இயற்கை, அவருடைய டெமான்ஸ்ட்ரேஷன் அங்க நம்ம வந்து பார்க்கலாம். have thousands of petals and corolla like those of lotus. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய, அதாவது 1000 இதழ்களை கொண்ட ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமரை மலர் போலதான் அந்த இடம் வந்து இஸ் கோகுலா, த எட்டர்னல் அபோர்ட் ஆஃப் கிருஷ்ணா. சோ இவ்வளவு நேரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது சாராம்சம் இந்த பிரம்ம சம்ஹிதாலன்னாக்கா அவருடைய இருப்பிடத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. இருப்பிடம் 2 இடத்துலயும் இருக்கு. ஒண்ணு மெட்டீரியல் வேர்ல்ட்லயும் இருக்கு, இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் இருக்கு. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து 3/4 பாகம்னா 1/4 பாகம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் வேர்ல்டு. சோ அங்க எப்படி பிருந்தாவனா எல்லாம் இருக்கோ அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சத்திலயும் வந்து இருக்கு. சோ அவர் வாழ்ந்த அந்த ஸ்தலம் இவந்தோ அது மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்தாலுமே அந்த ஸ்தலம் வந்து புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுகின்றது. த டிவைன் பிளேஸ், இந்த ஸ்பிரிச்சுவல் பிளேஸா தான் அந்த வந்து இப்போ வந்து கருதப்படுகின்றது. சோ அதனுடைய மேன்மை தன்மை பற்றி தான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ நான் இதோட இந்த ஸ்லோகத்தை வந்து ஸ்லோகத்தோட